हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, कृष्ण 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 हरे हरे, राम राम हरे हरे, कृष्ण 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 हरे हरे, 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 राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, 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 कृष्ण कृष्ण हरे हरे, राम राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे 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 राम हरे हरे, कृष्ण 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 हरे राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे हरे, कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण माता जी। हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे ஸ்கிரீன் அதுல ஸ்லைட் ஷோ போட்டுக்கோங்க. எனேபிள் எடிட்டிங் அது போயிட்டு ஸ்லைட் ஷோ போட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஸ்கிரீன் தெரியுது. கீழே பாருங்களேன், அந்த வால்யூம் இன்க்ரீஸ் பண்றீங்கல்ல, அது பக்கத்துல இருக்கு பாருங்க. சின்ன ஒரு கோப்பம் மாதிரி இருக்கு பாருங்க கீழே. இல்லைன்னா இதுல போயிட்டு கூட ஸ்லைட் ஷோன் மேல இருக்கு, அதுல இருந்து போட்டுக்கோங்க. பிரபு நீங்க கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க பிரபு. ஸ்லைட் ஷோன்னு இருக்கு பாருங்க மேல. எனேபிள் எடிட்டிங் கொடுத்தீங்கன்னா வந்துரும். ஓகே. மத்திக்கு தெரியுது, இப்ப ஸ்லைட் தெரியுது. நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டுமா இப்ப? பண்ணிடுங்கம்மா. ஸ்கிரீன் ஷேர் ஆயிடுச்சாம்மா? ஷேர் ஆயிடுச்சு பிரபு. பிரபு நீங்க கொஞ்சம் கீழே அடுத்த ஸ்லைட் போங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லைட் தெரியுது, அடுத்த ஸ்லைட் போங்க. எங்க போய் அமுத்திங்க? கீழ நார்மலா ஸ்கிரீன்ல வச்சு அமுத்துங்க. நீ வச்சா இந்த மாதிரி கவுண்ட் வருதாம்மா? எஸ் எஸ், இப்ப வருது வருது. கீழ ரொம்ப மேல நன்றி. வந்து ஹரே கிருஷ்ணா. ஓகே, கீழ வருது வருது. நான் வருது உங்களை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வருது ஆ ஓகே. உங்களை ஹரே நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. ரம்யா மாதாஜி ஓகேம்மா. இருக்காங்க, லைவ் ஆயிடுத்து. நீங்க கேரி ஆன் பண்ணிக்கோங்க. லைவ் யார் வந்து லைவ் ஆன் ஆஃப் பண்ணணும்? யார் வந்து ஆஃப் பண்றது? நீங்க தான், ஏன்னா நீங்க தான் ஹோஸ்ட். மேல போன உடனே அந்த யூடியூப்னு வருது பாருங்க, லைவ்ல போயிட்டு அதுல நீங்க பண்ணிக்கலாம். இல்லனாலும் உங்க ஹோஸ்ட்ன்றதுனால ஷார்ப்பா 10 o'clock முடிச்சிருங்க மாதாஜி. ஓகேம்மா. ஓகே. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எல்லாம் வேணுமான்னு கேட்டுக்கோங்க. வரணும்னா நீங்க வைங்க, இல்லன்னா அது யுவர் கால் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே कृष्ण माता जी, हरे कृष्ण माता ஹரே जी। கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வரக என்று மனமாற வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். பிரணதி முடிஞ்சிச்சாமா? பிரணதி எல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஜெயராத மாதவெல்லாம் பாடி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். முடிச்சாச்சு மாதாஜி. ஓகே, கிளாஸ் போலாமாங்க? கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம் மாதாஜி. நாம பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் பார்க்குறோம். ஏன் இது ஆஸ் இட் இஸ்ன்னு சொல்றோம்னா, இது ஒரு மரத்திலிருந்து ஒரு பழுத்த பழம் நம்ம கைக்கு டைரெக்டாக வந்து கிடைச்ச மாதிரி. இங்கேருந்து மார்க்கெட் போய் அங்கே போய் இங்கே போய் கடைக்கு போய் அடிபட்டு மேதிப்பட்டு அதனுடைய டேஸ்ட் மாதிரி ஒரு கையும் படாத நமக்கு டைரெக்டாக வந்த மாதிரி. அதனால தான் உள்ளது உள்ளபடி பிரபுபாதர் இருக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். பகவத்கீதையோடைய பகவான் சொன்ன வார்த்தைகளுக்கு, திருவார்த்தைகளுக்கு அப்படியே அதனுடைய கருத்து மாறாமல் தனது சொந்த கருத்தை திணிக்காமல் கொடுத்திருக்கிறார். அதனால இப்போ நம்ம ஒரு மருந்து ஹரே கிருஷ்ணா படிங்க டிவோட்டிஸ். படிங்க டிவோட்டிஸ். माता जी हरे नहीं कृष्णा माताजी। माता जी होस्ट பண்ணிருங்க माता जी। ஓ கிருஷ்ணா, எப்படிமா பண்றது? நானே எதில் போய் பண்றதுன்னு தெரியலையே கிருஷ்ணா. என் நம்பர் என் நான் பேர் ஏதாவது கேட்டீங்கன்னா எங்கேயாச்சும் போய் எனக்கு பண்றது யாருமே இல்லையே. பரவாயில்லைங்க माता जी, பரவாயில்லைங்க. எங்க பையன் வரட்டமா? ஏதாவது ஓகே உதவி ஓகே பண்ண माता जी, முடியாது. ஓகே माता जी।
யாரு படிக்கிறாங்க மாதாஜி? ஜெயந்த் பிரபு படிங்க, மாதாஜி நீங்க படிங்க. படிக்கிறீங்களா? குமுதரவி மாதாஜி படிங்க ஃபர்ஸ்ட். ஒரு ஒருத்தரா படிங்க, ஓகே எல்லாரும் மாதாஜி. படிங்க ப்ளீஸ். படிங்கம்மா. கேட்கலையே ஒன்றும். டிவோட்டிஸ் 13 பேர் இருக்கிறீங்க, யாருன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா. யார் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஜெயஸ்ரீ யார் படிங்க படிங்கம்மா. மாதாஜி. படிங்கம்மா. மருந்து உட்கொள்வது மருத்துவரின் ஆலோசனைப்படியோ யாரோ அல்லது படிக்கணும். மருந்தின் தலைப்பு காகித விதிப்படியோ உட்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க. வாழ்க்கைக்கான பாடம். பாடம் பகவத்கீதை. படிங்க மாதாஜி. பகவத்கீதையில் குறிப்பிட்டபடியே உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ பகவான் உவாஷ. பகவத்கீதையில் கிருஷ்ணர் பகவானாக குறிப்பிட்டுள்ளார். ஹரே கோஹோஸ்ட் பண்ண கிருஷ்ணா சொல்றாங்க. மாதாஜி. பண்ணு. ஒரு நிமிஷம். குமுதரவி மாதிரி கோஹோஸ்ட் பண்றதுங்களா? பண்ணிடுறேன். பண்ணிடுறேம்மா. ஹரே கிருஷ்ணா. நமக்கு இது நாமளா இஷ்டத்துக்கு நம்ம மருந்து எடுக்கக்கூடாது. குமுதரவி மாதாஜி அவங்கள. ஜெயஸ்ரீ மாதாஜி. இல்லாட்டி பரவாயில்லைங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மதன மாதாஜி மாதாஜி கோபம் பண்ணியாச்சு, அவங்களுக்கு திரும்ப பேசுறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. இது என்ன சொல்றாங்கன்னா, நாம நம்ம இஷ்டத்துக்கு மருந்து எடுக்க முடியாது. ஏதோ சின்ன தலைவலி காய்ச்சல் அப்படின்னா ஏதோ மருந்து நம்ம மெடிக்கல் ஸ்டோர் வாங்கி சாப்பிட்றோம். பட் அதே பெரிய நோயா இருந்தது, ஒரு வயிற்றுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு போய் மருந்து வாங்கி சாப்பிட்டு முடியுமா? முடியாது. அது நம்ம ஒரு மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் நம்ம மருந்து வாங்கி சாப்பிடணும். இல்லாட்டி அது வேற விதமாக முடிஞ்சிடும். நம்ம வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னா, நமக்கான இது மேனுவல் புக்கு. பகவத்கீதை மனிதர்களுக்கான வாழ்க்கைக்கான ஒரு பாடம். அதை உள்ளபடியே நம்ம புரிந்து கொள்ளணும். அதனாலதான் ஆசிட்டிஸ் இந்த இடத்துல ஸ்ரீ பகவான் உவாச்ச. பகன் என்றால் என்ன நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பகன்னா செல்வங்கள், வான் என்றால் உடையவர். இப்ப நம்ம தனவான் ஒருத்தர் சொல்லுவோம், தனவான் ஒருத்தர் சொல்லுவோம் கல்விமான். ரொம்ப நல்லா படிச்சவங்களை என்ன சொல்றோம்? கல்விமான். ஏன்னா அவ்வளோ அவர் கல்வியில அவ்வளோ கரை கண்டிருக்கிறாரு, எல்லாம் தெரியுங்கிறதுக்காக. அதே மாதிரி தனவான். அவன் வான் சொன்னாவே உடையவன்ற ஒரு அர்த்தம். இந்த இடத்துல யாரையுமே எங்கேயுமே பகவான் வாச்சன்னு சொல்ல முடியாது. இப்போ சிவன குமரன் கூட என்ன சொல்லுவாங்க? மகாதேவர், அரகர மகாதேவ் அப்படிம்பாங்க. நம பார்வதி பதையே அப்படின்னு சொன்னா அரகர் மகாதேவ். பகவான் மகாதேவ்னு சொல்ல மாட்டாங்க. பகவான் கணேசா, பகவான் முருகர். அதே மாதிரி இந்த இடத்துல எல்லாரும் திருதராஷ்டிரர் பேசுறாரு, சஞ்சயன் பேசுறாரு, அர்ஜுனன் பேசுற. அப்படி யாரையுமே பகவான் சொல்றது இல்லை. ஸ்ரீ பகவான் வாச்சன்றது பகவானை மட்டுமே இங்கு அவர் மட்டும்தான் பகவான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் வாசிங்க மாதாஜி. பிரபு நீங்க படிங்க. பிரபு வாசிங்க. பாபு பிரபு படிங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஆதாரம். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், பத்ம புராணம், பிரம்ம சங்கீதை, இன்னும் பல சாஸ்திரங்கள். இப்போ பகவத்கீதையிலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பகவான் தான் முழுமுதற் கடவுள். ஸ்ரீமத் பாகவத்திலே அதான் சொல்லப்படுது. பாகவத புராணத்திலையும் பத்ம புராணம். பத்ம புராணத்துல என்ன சொல்றாரு? பத்ம புராணம் யாரை பற்றினா, பத்ம புராணம் சிவன் பார்வதி உரையாடல். பார்வதி தேவி போய் கேட்குறாங்க, நீங்க யாரை நினைச்சு இப்படி தவம் இருக்கிறீங்க, உட்காந்து தியானம் பண்றீங்களே, யாரை நினைச்சு தியானம் பண்றீங்கன்னு. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, நான் இந்த மாதிரி பகவானை நினைச்சுதான் தியானம் பண்றேன்னுட்டு. பிரம்ம சமீதியில என்ன சொல்றாரு? பிரம்மன் சொல்றாரு, ஈஸ்வரா சச்சிதானந்த விக்கிரகம் அனாதிராதி ஆதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம் அப்படிங்கிறாரு. பகவான் தான் எல்லாத்துக்குமே காரணம். பிரம்மசமீதி பூராவே பாடல்கள் அவர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். பகவான் தான் மூல கடவுள்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னுட்டு பிரம்மா கோயில்ல ஆல்ரெடி இதை நான் சொல்லியிருக்கேன் 18 நாள் பகவத்கீதை கிளாஸ்லயே. எங்க பார்த்தாலும் ரங்கநாதர் அனந்த பத்மநாப சுவாமி கோயில் திருவனந்தபுரத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய நாபிலிருந்து ஒரு தாமரைப்பூ வந்திருக்கும். அந்த தாமரைப்பூலிருந்து பிரம்மா வந்திருப்பாரு. ஆழ்வார் சொல்றாரு, நான்முகன் நாராயணனை படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தான்ட்டு. அதே போல நம்ம ஆழ்வார், பெரிய ஆழ்வார் இல்லைங்களா, அந்த காலத்துல சிவனுக்கும் ஆழ்வார் வாழ்ந்த காலத்துல எங்க சிவன் தான் பெரியவர், இதுல விஷ்ணு தான் பெரியவர் அப்படின்னு பயங்கரமான ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இவங்க நான் பெரியவருக்குன்றாங்க, நீங்க பெரியவர்ன்றாங்க. பாண்டிய மன்னன் அறிவிக்கிறான்,
வந்து எல்லாரும் வாங்க, இந்த சிவபெருமான கும்பிட்றவங்களும் வாங்க, வைணவரை கும்பிட்றவங்க வாங்க, இல்லை யார் யார் எந்தெந்த சாமி கும்பிட்றீங்களோ எல்லா கடவுள்களையும் கும்பிட்றவங்க வாங்க, வந்து யாரு குழுமுக கடவுள் நிரூபிக்கணும்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணாரு, பெரியாழ்வார் தான் வந்து பாடினாரு. எப்படி நிரூபிக்கணும்னா, அங்க ஒரு தங்க பொற்களி கட்டி வச்சுக்கிறாரு. பாடும்போது தானா வந்து அவன் கைக்கு வந்துடும். அவங்க பக்கம் பேசாதீங்க கிளாஸ். அவங்க பக்கம் அந்த கிளி வந்துட்டு சாஞ்சிரும், காமிச்சிடும் இவங்கதான்ட்டு. அவர் வந்து பாண்டியன், அதுதான் ஒரு பாட்டு வரும், பாண்டியன் கொண்டாட பட்டபிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. அதாவது வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தானா பெரியாழ்வார். பெருமாள் தான் பெரியவர் நிரூபிச்சிட்டாரு. உடனே பெரியாழ்வார் என்ன பண்றாரு, பகவான் என்ன பண்றாரு, அப்படியே கருடன் மேல தம்பதி சமேதமா வராரு. வந்ததும் பெரியாழ்வாருக்கு ஒண்ணுமே இதாகல, என்னப்பா இது பகவான் வந்துட்டாருன்ட்டு, இவ்வளோ மக்கள் முன்னாடி வந்தாங்க, இவ்வளோ அழகா இருக்கிற பகவான் சொல்லி பகவானுக்கே அவர் திருஷ்டி பாட்டு பாடுறாரு. என்ன பாட்டு பாடுறாரு அப்பதான், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி 100,000 மல்லாண்ட தின்தோல் மணி வண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்புங்கிறாரு. பகவானுக்கே திருஷ்டி பாட்டு பாடினாரு. இவ்வளவு அழகா இவ்வளவு பேர் முன்னாடி வந்துட்டியப்பா, கண்ணு பட்டுமே சொல்லி பெரியாழ்வார். பெரியாழ்வார் யாராவது, பகவானுக்கு மாமனாராவது. எப்படி, ஆண்டாள் அம்மாவை வளர்த்தி பெண்ணாக்கி பகவானோட ஒப்படைச்சாரு. ஓகே, இது எதுக்குன்னா இவரு சொல்றாரு, எல்லாருமே சொல்றாங்க, பகவத்கீதை சொல்லுது, பாகவன் சொல்லுது, பத்ம புராணம் சொல்லுது, பிரம்மசமி சொல்லுது, தமிழ் வேதமாகிய 4000 திவ்ய பிரபந்தம், அதுதான் ஆழ்வா சொன்னது. நான்முகன் தான் வந்துட்டு நாராயணன் பிரம்மா படைச்சாரு, நாராயணன் நான்முகனை படைத்தார், நான்முகனும் தான்முகனாய் சங்கரனை படைத்தார் அப்படின்னு தமிழ் வேதம் சொல்லுது. நமக்கு இன்னும் என்ன ஆதாரம் வேணும், நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அடுத்து நாம வந்து என்ன செய்யலாம், பக்தர்கள் வந்து நாம பகவானை 5 நிலையில ஏத்துக்கலாம். எப்படி ஏத்துக்கலாம், யார் படிக்கிறீங்க, படிங்க, டிவோட்டிஸ் பிரபு படிங்க, பிரபுஜிஸ் மாதாஜி யாருன்னா படிங்க, கொஞ்சம் வேகமா படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாந்த நிலை பக்தர், தாசிய தொண்டு செய்யும் பக்தர், நண்பராக பக்தர், பெற்றோராக பக்தர், காதலாராக துணைவியாராக பக்தர், கோடிக்கணக்கான ஜீவராசி உள்ள போதிலும் ஒவ்வொரு ஜீவனும் பகவானுடன் ஒரு குறிப்பிட்ட உறவை கொண்டுள்ளான். இது சுரூப என்று அழைக்கப்படுகின்றது. பக்தி தொண்டின் மூலம் அந்த சுரூபத்திற்கு புத்துயிர் அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபு. நாம வந்து பகவானை வந்துட்டு பக்தன்ற ஒரு நிலையில அவருக்கு நாம சாந்தமா அமைதியான ஒரு பக்தரா செய்யலாம். இன்னொன்று தாசியன்னா வந்துட்டு அடிமை. தாசியன்றது யாருன்னா நம்ம அனுமான் சொல்லலாம். நண்பராக பக்தர், நண்பர் யாருன்னா அர்ஜுனரை சொல்லலாம். பெற்றோராக பக்தர்னு சொல்லும்போது யசோதாமா, தேவகி, நந்தகோபர், இவங்களெல்லாம் சொல்லலாம். அதே போல காதலராக துணைவியராகன்னு சொல்லும்போது ருக்மணி அம்மா வந்து ஏத்துக்கிறாங்க. காதலராக சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், காதலராக யார் சொல்லுங்க பார்க்கலாம், யார் காதலராக ஏத்துக்கிறாங்க பகவான? ராதாராணி அம்மா. வெரி குட், ராதாராணி. கோபியர்கள் அனைவருமே முக்கியமா ராதாராணி சொல்றோம், கரெக்ட். இந்த மாதிரி கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஜீவனுமே பகவான் கிட்ட ஒரு குறிப்பிட்ட விதத்துல ஒரு உருவம், அதுதான் ஸ்வரூப. இதுதான் பக்தி தொண்டின் மூலம். இவனு சொல்ல ஜீவேர ஸ்வரூபகையா கிருஷ்ணேர நித்யதாஸ். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஜீவேர ஸ்வரூபையானா இந்த ஜீவாத்மாவின் சொரூபம் என்னன்னா கிருஷ்ணேர நித்யதாஸ், பகவானுக்கு நாம தொண்டு செய்ய வேண்டும். ஓகே, வாழ்க்கைக்கான பாடம் என்ன பார்க்கலாம். நம்ம 18 நாள் சுருக்கமா பார்த்தோம். இன்னைக்கு நாம இந்த கிளாஸ்ல விரிவா பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க்கைக்கான பாடம், பக்தி கொண்டு செய்து பகவானிடம் நமக்குள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வோம். அதுவே மனித வாழ்வின் குறிக்கோள். முதன்மையான பக்தி தொண்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிப்பது. தயவு செய்து அனைவரும் ஜபம் செய்யுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் 15 பேர் இருக்கிறீங்க, 15 பேர் எல்லாரும் ஜபம் செஞ்சிருப்பீங்க கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு தான் இருப்பீங்க, சொல்லாத இருக்க மாட்டீங்க. நீங்க
ஜபம் செய்ய வேண்டும். மகாமந்திரம். மண் என்றால் மனசு, திரா என்றால் விடுவிப்பது. இந்த மனசை எதிலிருந்து விடுவிக்குது மந்திரம் சொல்லுங்க. நான் சொல்லியிருக்கிறேன் நிறைய டைம். மந்திரமானது நம்ம மனசை எந்தெந்த விஷயத்திலிருந்து விடுவிக்குது? யாராவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. மாதாஜி, துன்பத்திலிருந்து விடுவிக்குது. வெரி குட், வெரி குட், வெரி குட். துன்பத்திலிருந்து விடுவிக்குது, நம்ம கஷ்டத்திலிருந்து விடுவிக்குது, பௌதிக ஆசைகளிலிருந்து பௌதிக விடுவிக்குது. ஆசை, காம, குரோத, மோக, லோப, மத, மாச்சரியம். மதம், ஆச்சரியம். நம்மளோட துன்பம், துக்கங்கள், வருத்தங்கள் எல்லாத்திலிருந்துமே பகவான் வந்து நம்மளை வந்து இந்த மந்திரம் விடுவிக்குது. நாம வந்து இந்த ஐநாமத்திலிருந்து ருசி ஐநாம ருசி நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அது வந்து உடனே கிடைக்காது. அதான் மாதாஜி அன்னைக்கு எடுத்திருக்காங்க. சாட்டர்டே சத் சங்கத்துல நம்ம ஜெயஸ்ரீ மாதாஜி எடுத்தாங்க. நாம வந்துட்டு நம்ம மூணு நிலைகள் சொல்றோம். நாளைக்கு சாட்டர்டே சத் சங்கம் எல்லாரும் டிவோட்டிஸ் குரூப்ல போடுவாங்க, அட்டென்ட் பண்ணுங்க. இப்ப பக்தி தொண்டு செஞ்சு பகவான் நமக்கு உள்ள ஒரு உறவை, நமக்கும் பகவானுக்கு என்ன வருமோ அந்த உறவை வந்து புதுப்பிக்கிறோம். அதுதான் நம்முடைய மனித வாழ்வையோட குறிக்கோளே. முதன்மையான எல்லாரும் சொல்லுங்க, தயவு செய்து ஜபமாலை வந்துட்டு இல்லைன்னா வந்துட்டு சொல்லுங்க. மங்களூஸ்கால் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க, வாங்கிக்கலாம் லெட்டர்ல. ஓகேங்களா? நாம ஜபிக்கணும், அது ஈஸியானது. ஏன்னா பகவானோட நாமம் தானே. அந்த நாமத்தோட பெருமையை நான் சொல்லியிருக்கிறேன் என்னன்னுட்டு, யார் அந்த நாமத்தை சொல்லி பயன்பெற்றாங்கன்னுட்டு. இப்ப துன்பத்துக்கு தீர்வு தேடும் கேள்வி படிங்க. படிங்க பிரபு. பிரபுஜி படிங்க பிரபுஜி. படிங்க. துன்பத்திற்கு தீர்வு தேடும் கேள்வி. பிரம்மசூத்திரத்தில் இந்த ஆய்வு, அதாவது பிரம்ம ஜிக்ஞாசா பூரணத்தின் இயற்கை ஆராய்ச்சி, பகவத்கீதை பயில தகுந்த மாணவராவார். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. துன்பத்திற்கு தேர்வு தேடும் கேள்வினா அதாவதோ பிரம்ம ஜிக்ஞாசா, அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசானா நான் உடல் இல்லை, ஆன்மா. நான் யார்? நான் எதுக்கு பிறந்தேன்? ஏன் கஷ்டப்படுறேன்? நான் எங்க போகணும்? இந்த மாதிரி 1000 கேள்விகள். முக்கியமா நான் உடல் இல்லை, இது ஒரு ஜடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஆன்மாவை பத்தி அறிவு தான் சொல்றது. ஓகேங்களா? பகவத்கீதை வந்து இது யாருன்னா இந்த மாதிரி நீங்க எல்லாம் இங்க வந்து உட்காந்துருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குது. 18 நாள் அட்டன் பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு கேள்வி. இது இந்த ஏதோ ஒரு விதத்துல பகவான் கிருஷ்ணன் உங்களோட வந்து இணைஞ்சிட்டாரு இந்த பக்தி யோகத்துல. யோகா அப்படின்னாவே பகவானையும் நம்மளையும் இணைப்புதான் யோகா. இணைஞ்சதுனாலதான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்னா யாருமே லேசில வர முடியாது. நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு பலன், நம்ம பெற்றோர்களின் ஆசீர்வாதம், நம்மளோட குருவோட ஆசீர்வாதம், பகவான் கிருபை எல்லாம் சேர்ந்துதான் நமக்கு இந்த கிளாஸ்க்கு வந்து கண்டினியூவா வரோம். அதனாலதான் நீங்க எல்லாமே பயில தகுந்த மாணவர்கள் தான். கண்டினியூவா வாங்க. அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த் கண்டினியூவா இருங்க. இல்ல இந்த 42 நாள் உட்காந்து 18 நாளே இங்க உட்கார வச்சுட்டீங்களா, இந்த 42 நாள் உட்காந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து அறிவு பெருகிடும். இங்க கீழே இருக்கவங்கலாம் பாருங்களா, ஒருத்தர் ஒரு இதுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பகவானை தான், எல்லாருமே பயில தகுந்த மாணவர்கள், அதுக்கு தகுதியானவங்க. ஆனா வர்றவங்க கொஞ்சம் தான். பகவான் சொல்றாரு, 1000 பேர்கள் என்னை அடைய முயற்சிக்கிறார்கள், அதில் யாரோ ஒருவர் தான் என்ன வராங்கன்னு பகவானே சொல்றாரு. இதுல வந்து பகவத்கீதை வந்து முக்கியமா 5 கருப்பொருள். பகவத்கீதையில குறிப்பிடப்பட்டிருக்க 5 கருப்பொருள் இருக்குது. என்னன்னா பகவானை பத்தி, அடுத்து ஜீவாத்மா, பரமாத்மா, பகவான் முழுமுதல் கடவுள் கிருஷ்ணர் ஈஸ்வரன், அவர் வந்து ஆள்பவர். நாம ஜீவன், நம்மள ஜீவாத்மாக்கள், நம்ம உயிர்வாளி. நாம் வந்து அவர் வந்து நம்மளை ஆளப்படுபவர். பகவான் நம்மளை ஆள்கிறார். பிரகிருதினா ஜட இயற்கை, காலம் கர்மா. இது 5 பத்தி தான் பகவத்கீதையோட கருப்பொருளே. இது நீங்க நல்லாவே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். பகவத்கீதையில உங்களுக்கு என்ன கொடுத்துருக்குதுங்க, என்னங்க தத்துவம் இருக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. பகவத்கீதையை பத்தி தெரியாதவங்க. நாம பகவானோட உபதேசம் சொல்லிடுறோம், ஞான உபதேசம்னு. ஆனா அதுல வந்து கருப்பொருள் என்ன, அது யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது? பகவானை பத்தி சொல்லியிருக்கிறது பரமாத்மா, ஜீவனை பத்தி சொல்லியிருக்குது ஜீவாத்மா. இந்த பிரகிருதி
ஜட இயற்கையை பற்றி சொல்லிக்கிறது. அப்புறம் காலம் கர்மா. கர்மானா நம்ம செய்கிற செயல். காலங்கிறது காலம். அது உங்களுக்கு புரியும் இல்லைங்களா? இந்த 5 தான் கருப்பொருளே. யாரனா கேட்டால் தைரியமாக எனக்கு சொல்லலாம். ஓகே, இப்போ அறிமுகம் 2 பகவத்கீதையில். ஹரே கிருஷ்ணா படிங்க. யார் படிக்கிறீங்க? கண்ணோட்டம் படிச்சு மேலே படிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா பகவான் மாதாஜி. கிருஷ்ணன் அது அப்படியே கடன் கொஞ்சம் வேகமாக படிக்கிறவங்க படிச்சுட்டு வாங்க. இப்போ நம்ம கண்ணோட்டம். பார்த்தது கண்ணோட்டம். ஸ்ரீ கிருஷ்ணர். எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? மேல லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்க, பகவத்கீதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், மருந்து உட்கொள்ள. அங்கிருந்து அப்படியே படிச்சுட்டு வாங்க பிரபு. ரைட்ல படிச்சிட்டாங்க மாதாஜி. கிளாக் வாய்ஸா. பகவத்கீதையை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், மருந்து உட்கொள்வது. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் என்பதற்காக சாஸ்திரபூர்வமான ஆதாரங்கள். பகவானுடன் 5 விதமான ஆன்மீக உறவுகள். ஸ்வரூப இதை பக்தி தொண்டு மூலமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே முதன்மையான பக்தி தொண்டு. துன்ப நிலை பற்றி ஆராய்தல். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா. பிரம்மசூத்திரம். பகவத்கீதையின் 5 அடிப்படை தத்துவங்கள். பகவத்கீதையை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இது இது இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய ஒரு சுருக்கமா இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி மருந்தை எப்படி டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் மூலமா நம்ம ஏத்துக்கிறோமோ அது போல சாஸ்திரபூர்வமான ஆதாரம் எது? பகவத்கீதை, பாகவதம், பிரம்ம சம்ஹிதை, தமிழ் வேதம். 5 விதமான உறவு இருக்குது. சாந்தி நிலை, சாந்தரசம், தாசியரசம், சக்கியரசம், வாத்சல்ய ரசம், பிரேமம். இந்த மாதிரி 5 விதமான இருக்குது. சொரூப பக்தி தொண்டு மூலமா நம்ம இதை புதுப்பிக்கலாம். முக்கியமான வழிபாடு பகவானோட திருநாமம் சொல்றது. நாம ஏன், என்ன, எதுக்கு பிறந்தோம், நாம யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அதாவது பிரம்ம ஜிக்ஞாசா. 5 அடிப்படை தத்துவங்கள் என்னென்ன? பகவான் கிருஷ்ணர், பரமாத்மா, ஜீவாத்மா, ஜட பிரகிருதி, காலம், கர்மா. இதுதான், இதை பற்றி தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது பகவத்கீதையில. ஓகேங்களா? இப்போ பகவானை நம்ம 3 நிலையில உணர்றோம். இது கொஞ்சம் இதா இருக்கும். பாகவத்துல அருமையா ஒரு ஸ்லோகம் வருது. பிரம்மன், பரமாத்மா, பகவான். இது 3மே பகவான் தாங்க. இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் படிங்க. அருவ பிரம்மன் இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா படிங்கம்மா. படிங்க சிவப்பிரியா மாதாஜி, படிங்க. தேங்க்யூ மாதாஜி. பரமபூரண உண்மை 3 நிலைகளில் அறியப்படுகிறது. அருவ பிரம்மம், பரமாத்மா, பகவான். பகவானின் திவ்யமான உடலில் இருந்து வரும் தேஜஸ் அருவ பிரம்மன். எல்லா உயிர்களின் இதயத்திலும் வீற்றிருப்பவர் பரமாத்மா. தன்னுடைய பக்தர்களிடம் தனிப்பட்ட உறவு கொண்டு ஆன்மீகமயமான லீலைகளில் ஈடுபடுபவர் பகவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அருவ பிரம்மன்னா, அருவம்னா என்ன சொல்லுங்க? அருவம்னா என்ன? உருவம் இல்லாதது. வெரி குட். உருவம் இல்லாத அருவம். உருவம் இல்லாத வழிபடுறாங்க அருவ பிரம்மன். பகவான் சொல்றாரு பகவத்கீதை, பிரம்மன் ஹோ பிரம்மணோகி பிரதிஷ்டம். அதாவது அந்த அருவ பிரம்மனுக்கே ஆதாரம் நான் தான் பகவானே சொல்றாரு. ஆச்சுங்களா? அதுதான் அவரு பரமாத்மா. சர்வசிய சாகம் இறுதி சன்னிவிஷ்டோ. பகவத்கீதை 15:15 ஸ்லோகத்துல சொல்றாரு. எல்லாருடைய இதயத்திலுமே நான் பரமாத்மா இருக்கிறேன்றாரு. 2-3 ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு பரமாத்மாவா நான் இருக்கிறேன்னுட்டு. பகவான்ங்கிறது முழு முதல் கடவுளா, அச்சாரூபம், சிலை வடிவில் கோயில்ல இருக்கிறாங்க இல்லைங்களா? கோயில்ல நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? சிலாமூர்த்தி. பகவான சிலை வடிவில் நம்ம சச்சித் ஆனந்த விக்கிரகமா பார்க்கறது. பகவான்கிறது எப்படின்னா, தன்னுடைய பக்தருடன் தனிப்பட்ட உறவு கொண்டு ஆன்மீகமயமான லீலைகளில் ஈடுபடுபவர் பகவான். பகவான் காத்துட்டு இருக்கிறாரு பக்தனுக்கு எப்ப தொண்டு செய்யறான்னு. பகவான் பக்திக்கு கட்டுப்பட்டவர். யாருக்கு எதனாலையுமே பகவானை கட்ட முடியாது. ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். யாருன்னா பகவானை யாரு எங்க எப்படி கட்டினாங்க? கண்டிப்பா இதுல கொஞ்சம் ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்ண டிவோட் இருப்பீங்க. சொல்லுங்க, பகவானை யாரு எங்க எப்படி கட்டி போட்டாங்க பக்தியால்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யசோதா அம்மா வந்துட்டு அவங்களுடைய பக்தியால, அதாவது அன்பினால கிருஷ்ணரை கட்டி போட்டாங்க மாதாஜி. யாருங்க பிரபு? தாமோதர் எஸ், வெரி குட். இதுதான் தாமோதர் லீலா தாமோதர் லீலையில வெரி குட். இதை தான் இன்னொன்னு சொல்லலாம். இது சொல்லணும் யாருன்னு எதிர்பார்த்தேன்னா இந்த கிளாஸ் அடிக்கடி எல்லாம் அட்டன் பண்ணிருக்காங்க. தாமோதர லீலையில பகவானை யாராலையுமே கட்ட முடியாது. அவரால் கட்ட முடியாது. அந்த யசோதாமாவோட அன்புக்கு கட்டுப்பட்டு எவ்வளவு கயிறு எடுத்து ஜாயின் பண்ணாலும் கண்ணினும் சிறுதாமினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். அப்படியே கண்ணினும் சிறுதாம்பு அந்த இவ்வளவுதான். எவ்வளவு கயிறு ஜாயின் பண்ணாலும் இவ்வளவு ஒரு இன்ஜின் வச்சுக்கலாம், அரை இன்ஜின் வச்சுக்கினேன், கட்ட முடியல. பகவானா அந்த தாய் பாசத்துக்கு கட்டிப்பட்டு கட்ட சம்மதிச்சுக்கிட்டாரு. இன்னொருத்தர் யார் சொல்லுங்க, தெரியுமா? இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சகாதேவன் என்ன செஞ்சான்? கிருஷ்ணரை, நான் உன்னை கட்டுறேன் பார்க்குறியா? கிருஷ்ணா வராரு. என்ன கட்டுவியா? நீ எப்படி கட்டுவ? முடியாதுங்கிறாரு. கட்டுறம்பான்னு உக்காந்தான் சகாதேவன். உக்காந்து மனசுல அப்படியே தியானம் பண்ணி அந்த பக்தியில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அப்படியே மனசை கொண்டாந்து வச்சு கட்டிட்டாரு. கட்டிட்டதும் டே சொல்றாரு கிருஷ்ணா, டே சகாதேவா என்னை விட்டுடா, டே சகாதேவா என்னை விட்டுடான்னு சொல்றாரு பகவான். ஏதோ ஒரு கண்டிஷன் போட்டு விட்டாரு அவரு. அந்த மாதிரி பகவானை வந்துட்டு நாம முழுக்க முழுக்க மகாமந்திரம் சொல்லி பகவான் பக்தி கட்டுப்பட்டு வராரு. மகாமந்திரம் சொல்லி கட்டினா நம்மளாலையும் கட்ட முடியும். அந்த அளவுக்கு நம்ம பியூர் பக்தி செய்யணும். அனன்ய பக்தி பகவான் வந்து கட்டுப்படுறாரு. அதுக்கு எப்படி கட்டுப்படுறாருன்னா, ஒரு கதை முடிஞ்சது கதை சொல்றேன், ஓகேங்களா? ஏன்னா நம்ம போர்ஷன் முடிக்கணும். இது வந்துட்டு எப்படின்னா, இந்த 3 நிலை. சூரியன் இருக்குதுங்களா, சூரிய கிரகத்தின் உள்ள இருக்குது. அடுத்தது சூரியன் ஒளிக்கிறது வருது, 2வது. அடுத்து சூரிய வட்டம் கோணம். இது 3 நிலையில சூரியன் உணரப்படுது. சிறிய கிரகம், சூரிய வட்டம், சூரிய ஒளிக்கதிர். அது போலதான் இங்க பிரம்மன், பரமாத்மா, பகவான் இந்த 3 நிலையில உணரப்படுகிறார் பகவான். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்துட்டு ஒரு மாணவன் எந்த நிலைன்னு சொல்றாங்க. ஆரம்ப நிலை மாணவன் வந்து பிரம்மன் நிலையை மட்டும் அறிய முயல்பவன். ஆரம்ப நிலை மாணவன் அதாவது பகவான் ஒளியா இருக்கிறாரு, நான் ஒளியை தியானம் பண்றேன், ஒளியை தியானம் பண்ணி நான் பகவான்கிட்ட போறேன்றாங்க. ஆனா போனவங்க அங்கேயும் பகவான் இருக்கிறாரு. இது பின்னாடி பெரிய பாடம் படிப்பீங்க. இப்பயே ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி சொல்லிடுறேன். அந்த ஒளிவட்டத்துக்கு நீங்க போகலாம், பகவான் நினைச்சானா போனா அங்க எவ்வளவு நாள் ஒண்ணுமே இல்லாத உட்காந்துருப்பீங்க வெளிச்சத்துல? முடியாது. நீங்க வந்துதான் நீங்க உட்காந்து பாருங்களேன். அப்பா நான் வேலை செஞ்சு டயர்டாகுது, எனக்கு ரெஸ்ட் வேணும்னு நினைப்போம். ரெஸ்ட் 1 நாள் 2 நாள் 3 நாள் கண்டினியூ எத்தனை நாள் எடுப்பீங்க? ஒருத்தருமே இல்லாத தனியா இருக்க முடியுமா? ஒரு வேலையும் இல்லாத இருக்க முடியுமா? முடியாது. திரும்ப இங்க வந்துதான் ஆகணும். சூரிய கோலம் மேற்பரப்பு மட்டும் புரிஞ்சுக்கிறவங்க இடைநிலை மாணவன் பரமாத்மா. பகவான் வந்து பரமாத்மாவா மனசுல இருக்கிறாரு அப்படின்னு அவர் தியானம் பண்றது. சூரிய கிரகத்தின் உள்ளே செல்பவன் தான் உயர்நிலை மாணவன். பகவானை வந்து இவர் தான் அறிய முயல்பவனோடு ஒப்பிடலாம். இப்ப நம்ம எல்லாமே நீங்க எல்லாமே உயர்நிலை மாணவர்கள். அடுத்தது அதுக்கு முழுமையான அறிவு, அதாவது எதை பத்தி? ஹரே கிருஷ்ணா தெரியுங்களா? படிங்க, யாராச்சும் படிங்க. டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க பிரபுஜி. அதாவது சூரிய கிரகத்தின் உள்ளே சென்றவனுக்கு முழுமையான அறிவு, உள்ள போறவங்களுக்கு. அடுத்து படிங்க பிரபு. சூரிய கிரகத்தின் உள்ளே சென்றவனுக்கு முழுமையான அறிவு, அதாவது சூரியனுடைய கதிர் பற்றியும் சூரியனுடைய மேற்பரப்பை பற்றியும் அறிவு இருக்கும். சூரியன் உள்ளே இருப்பவை பற்றிய அறிவும் இருக்கும். இது முழுமையான அறிவு. வெரி குட். ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் வேகமா பேசுறேன். டிவோட்டீஸ் புரியுதுங்களா உங்களுக்கு எல்லாருக்கும்? தயவு செய்து சொல்லுங்க, இல்லாட்டினா கொஞ்சம் பேசுற வேக. மாதாஜி புரியுது. ஓகேம்மா, தேங்க்யூம்மா, நன்றி. இதுதான் முழுமையான அறிவு. எது? இந்த பிரம்மன் பரமாத்மா, அதை தவிர நம்ம பகவான் அப்படின்னு அறியற பாருங்க, அதுதான் முழுமையான அறிவு. இப்ப நம்ம முழுமையான அறிவை தான் நம்ம பார்க்கிறோம். யார் படிக்கிறீங்க? படிங்க. பகவானை உணர்வது பிரம்மன் மற்றும் பரமாத்மா பற்றிய அறிவையும் உள்ளடக்கியதாகும். பகவான் அறியறது வந்து இது ரெண்டுமே அதுக்குள்ள இருக்குது. படிங்க. பிரம்மன்னா என்ன? சத்து, நித்தியத்துவம், நித்தியமா இருக்கிறது. பரமாத்மா சத்து, சித்து. சத்துனா நித்தியம், அசத்துனா ஆப்போசிட் அப்படின்னு நினைப்பு வச்சுங்க. சத்துனா நித்தியம்,
அசத்து கிடையாது, பகவான் சத்து, நித்தியமா இருக்கிறார். சித்துனா ஞானம், சத்து சித்து, நித்தியமானவர், ஞானமயமானவர் பகவான். சத்து சித்து, சத்தித் ஆனந்த விக்கிரகம் சொல்ற பாருங்க. சத்து பகவான் நித்தியமானவர், சித்து அறிவு, ஆனந்த விக்கிரக ஆனந்தமயமான ரூபம் அவருக்கு. பகவானை சச்சித் ஆனந்த ரூபமுடையவராக வழிபடுவது முழுமையான பூர்ணமான அறிவு. ஓகே, ஹரே கிருஷ்ண. படிங்க. வாழ்க்கைக்கான பாடம் என்ன? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க்கைக்கான பாடம்: முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை சச்சித் ஆனந்த விக்கிரகமாக ரூபமுடையவராக அறிந்து கொள்ள முயற்சி செய்து வழிபடுவது முழுமையானது, பூரணமானது, அனைத்தையும் உள்ளடக்கியது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. பகவானை நம்ம அறிந்து கொள்ள முயற்சிதான் முழுமையான பூர்ணமான அறிவு. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிருக்கோம். பார்த்தது இப்போ வேத ஞானத்தை பத்தியும் நம்ம போன்ற அதை பத்தி நம்ம பார்க்கலாம். பூர்ண உண்மையை நம்ம பூர்ண உண்மையை நம் விருப்பப்படி ஆராய்ச்சி செஞ்சு ஏன் உணர முடியாது? ஏன் நம்ம விருப்பப்படி உணர முடியாது சொல்லுங்க. வேத ஞானம் எப்படிப்பட்டது? நம்மை போன்ற ஜீவன்கள் எப்படிப்பட்டவங்க? படிங்க. யாரன்னா வேத ஞானம் ஒரு பக்கம் இருக்குது, நம்மை போன்ற ஜீவன்களை பத்தி இருக்குது. படிங்க பிரபுஜி, மாதாஜி, யாராச்சும் படிங்க. ஜெயந்தி மாதாஜி படிங்க. மாதாஜி படிங்க. மாதாஜி படிங்க. மாதாஜி லாவண்யா மாதாஜி படிங்க. வேத ஞானம் குறைபாடுகள் அற்றது. நம்மை போன்ற ஜீவன்களோ கட்டுண்டவர்கள். வேத ஞானம் மட்டும் படிக்கணுமா மாதாஜி? இல்ல, ரெண்டுமே வேத ஞானம் ஒரு படிங்க, அப்புறம் நம்மை போன்ற ஜீவன்கள் அதை படிங்க. வேத ஞானம் குறைபாடுகள் அற்றது, கட்டுண்டவர்கள், ஆன்மீக மூலத்தில் இருந்து பெறப்படுவது பக்குவமற்றவர்கள். பக்குவமானது வேத ஞானம். நம்மை போன்ற ஜீவன்களோ 4 வித குறைபாடுகள் உடையவர்கள். வேத ஞானம் பகவானிடமிருந்து பெறப்படுவது பகவானுடைய சொற்கள். இது வேற யாரா படிக்க சொல்லுங்க. அபௌர்ஷியே என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எப்போதுமே தவறாது. நம்மை போன்ற ஜீவன்களோ நிச்சயமாக தவறு செய்யக்கூடியவர்கள். பெரும்பாலும் அறியாமையில் இருக்கிறோம். மற்றவர்களை ஏமாற்றும் குணமுடையவனாக இருக்கிறோம். பக்குவமற்ற புலன்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். வேத ஞானம் குறை இல்லாதது. அது ஆன்மீகத்திலிருந்து வருது, பௌதிகம் கிடையாது. அதே மாதிரி பக்குவமானது பகவான் கூறிய ஒரு திரு வார்த்தைகள். அதான் அபௌர்ஷியே. அபௌர்ஷியேனாவே பகவானின் திருவாயிலிருந்து மலர்ந்து அருளியது அப்படிங்கிற அர்த்தம். நம்ம யாரு? கண்டுண்டவர். எப்படி கட்டுண்டவங்க? என்னன்னா 3 ஜடையக்கிய குணங்களால் நம்ம கட்டுப்பட்டு இருக்கிறோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். பக்குவம் கிடையாது நமக்கு. 4 வித குறைபாடு. எது? நிச்சயமாக தவறு செய்யக்கூடியவர்கள். என்ன தவறு செய்யறோம்? ஒரு உதாரணம் என்ன தெரியுங்க? தவறு செய்யறவங்களுக்கு மகாத்மா காந்தி அந்த கூட்டத்துக்கு போனாரு. என்ன சொன்னாங்க? அங்க போவாதீங்க, ஆபத்து இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல, தவறு செய்தார். போனாரு, அங்க கோட்ஸே சுட்டுட்டாப்படி. தவறு செஞ்சிடறோம். அதுக்கு ஒரு உதாரணம். அறியாமையில் இருக்கிறோம்னா நம்ம எல்லாம் மாயையில தான் இருக்கிறோம். என்ன நம்ம இப்போ இதுதான் நம்ம வாழ்றது. தூங்கி ஒரு 8 மணிக்கு எழுந்திக்கிறோம், 9 மணிக்கு எழுந்திக்கிறோம். திரும்ப நம்ம சாப்பிட்ற வாழ்க்கை முறை இதெல்லாமா மாயா. மாயை தான் அறியாமைன்னு சொல்றோம். நம்ம மாயையில தான் இருக்கிறோம் எல்லாமே. ஏமாற்றும் குணம். ஏமாற்று குணம் எப்படி இருக்குதுன்னா, இப்போ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. உண்மையை சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறாங்களா? நம்ம ஏமாற்றாத இருக்கிறோம். ஏமாற்று குணம் எல்லாத்தையுமே இருக்குது. பக்குவமற்ற புலன். பக்குவமற்ற புலன் எப்படிங்க? காணல் நீர். காணல் நீர் தெரியும் கண்ணுக்கு. ஆனால் அங்கே போனால் அந்த இடத்துல தண்ணி இருக்காது. நீர் இருக்கிற மாதிரி தெரியுது. இங்கிருந்து நம்மளால் சூரியனை கரெக்டாக பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்டன்ஸ் தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கு மேலே நம்ம அவருடைய பார்வை அவ்வளவுதான். அதுதான் பக்குவமற்ற புலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குறிப்பிடப்படுது. அடுத்து
எத்தனாவது? ஒரு 10 நிமிஷம். ஹரே கிருஷ்ணன். வேத ஞானம் எத்தனாவது ஸ்லைடு கிருஷ்ணா? 17. ஓ, ஒரு நிமிஷம் எங்க போய் தெரியலையே. கிருஷ்ணன் என்றால் நிறுத்தி பண்ணும். வேத ஞானம் எப்படி தெரியுங்களா? 3 விதமான அறிவை பெறலாம் நம்ம வேத ஞானத்துல. பிரத்யக்ஷ பிரமாணம், அதாவது கண்களால் காணக்கூடியது, புலன்களால் அறியக்கூடியது, நம்ம கண்ணால் பார்க்கறோம் இல்லைங்களா, அதுதான் பிரத்யட்சமா நம்ம பார்க்கறது. அடுத்தது அனுமான பிரமாணம். அனுமானமா நம்ம உத்தேசமா நம்மளா ஒரு கெஸ் பண்ணி சொல்றது. எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரத்யக்ஷன்னா ஒரு நெருப்பு எரியுதுன்னு நம்ம பார்க்குறோம், அங்கே நெருப்பு எரியுது அப்படின்னுட்டு. இப்போ ஒரு உப்பு சாப்பிட்டு பார்த்தா கக்கிது, அது புலன். நாக்கு அறிஞ்சிக்குது, காது கேட்குது. இந்த மாதிரி புலன்களால் அறியக்கூடியது. அனுமானங்கிறது வந்துட்டு 2 பேர் ரோட்டில் போகிறாங்க, ஒரு வயசு பொண்ணு ஒரு வயசு பையன். அவங்க அண்ணன் தங்கச்சியா இல்லை கணவன் மனைவியான கூட நமக்கு தெரியாது, நாமளும் அனுமானம் பண்ணி சொல்லுவோம், அது தவறானது. சப்த பிரமாணம், பிரத்யட்சமும் தப்பு, அனுமானமும் தப்பு. சப்த பிரமாணம்னா எப்படி தெரியுங்களா? சப்தம்னாவே வேதம். அதிகாரிகிட்ட நம்ம கேட்டு போறோம். எப்படி? எது மூலமா? குரு, சாது, சாஸ்திரம், இதிலிருந்து வர்றதுதான் சப்த பிரமாணம். ஹரே கிருஷ்ணா. நாம நம்மளா போய் இது பண்ணக்கூடாது, குரு மூலமா தான் போகணும். இல்ல சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதன் மூலமா தான் நாம அறிவை பெற வேண்டும். வேற எந்த விதத்திலும் நம்மளால அறிவை பெற முடியாது. நம்ம இதுல இருந்து வாழ்க்கைக்கான பாடம் என்ன? குரு சீட பரம்பரையிலிருந்து வரவங்கள்ட்ட தான் நம்ம இப்ப நம்ம படிக்கிறதுக்கு கூட குரு சீட சங்கிலி பரம்பரையில. மேல பாருங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்து பிரம்மா, பிரம்மா கிட்ட இருந்து நாரதர். அந்த பிக்சர்ல தெரியுதுங்களா டிவோட்டீஸ்? மேல பகவான் தான் இந்த வேத அறிவை பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுக்கிறார். இது பாகவத்தில் நீங்க படிக்க வந்தீங்கன்னா தெரியும் எப்படி வேத அறிவை கொடுக்கிறாருன்னு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மாவுக்கு கொடுக்குறாரு, பிரம்மா நாரதர் கொடுக்குறாரு. நாரதர் வழியா அப்படி அப்படியே சங்கிலி தொடரா வந்து இறுதியா பிரபுபாதருடைய சீடர் மூலமா, அவருடைய சீடர் மூலமா நமக்கு வருது. இது படிங்க. யார் படிக்கிறீங்க? வாழ்க்கைக்கான பாடம். ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கைக்கான பாடம். குரு பரம்பரையின் மூலம் கீழிறங்கி வரும் பக்குவமான அறிவை நாம் பெற வேண்டும். அப்பரம்பரை பரம ஆன்மீக குருவான பகவானிடமிருந்து தொடங்கி மற்ற ஆன்மீக குருக்களின் வழியாக வரும் சீடர் தொடராக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பிரபு, தேங்க்யூ. அடுத்து யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. படிங்க டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க மாதாஜி. சிவப்பிரியா மாதாஜி படிங்க. இல்ல மாதாஜி, நீங்க படிங்க. தேங்க்யூ. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடியேன் படிக்கலாமா? படிக்கலாம். படிக்காதவங்க படிங்க, பரவாயில்ல, எல்லாரும் படிக்கணும். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் சரணடைதலும் அவனின் இறுதி முடிவும். அர்ஜுனன் முதலில் போராட வேண்டாமோ என்ற குழப்பத்தில் இருந்தான். ஆனால் பரம ஆன்மீக குரு பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்தான். பார்க்க ஸ்லோகம் 2.6 and 7. பிறகு பகவத்கீதை கேட்ட பின் பகவான் வற்புறுத்தவில்லை, சிந்தித்து செயல்படுமாறு கூறினார். அதற்கு அர்ஜுனன் பார்க்க ஸ்லோகம் 18.73 கரிஷ்யே வசனம் தவ என்று கூறி பகவானின் ஆணைக்கிணங்க போர் புரிய முடிவு செய்தான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. முதல்ல அர்ஜுனன் என்ன பண்ற, அப்படியே நான் சண்டை போடலாமா வேணாமா அப்படின்னு ஒரே குழப்பம். பகவான் கிட்ட என்ன செஞ்சாரு? 2வது அத்தியாயத்துல 6வது ஸ்லோகத்துல சரணடைஞ்சிடுறாரு. அத பகவான் வந்துட்டு
அர்ஜுனன் நீ செஞ்சுதான் ஆகணும்பா, செய்ப்பா, நீ சண்டை போடுப்பா அப்படின்னா பகவானை வந்து வற்புறுத்தவே கிடையாது. ஒரு புரிதல் வரணும், புரிதல் வரணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ சிந்தித்து செயல்படுன்னு பகவான் சொன்னாரு. சொன்னதுமே 18வது அத்தியாயத்துல கடைசியில சொல்லிட்டாரு என்னன்னு, கரிஷ்யே வசனம் தவ அப்படின்னா நீங்க சொல்றபடி நான் கேட்கிறேன். 2வது அத்தியாயம் 6வது ஸ்லோகத்தை வந்து சரணடைஞ்சாரு. சாதிமாம் வாம் பிரபன்னம்ங்கிறாரு. நான் உங்கள்கிட்ட சிஷ்யஸ்தே அகம், சிஷ்யஸ்தே அகம்னா நான் உங்களுக்கு சீடராயிட்டேன், உங்களுக்கு நான் சரணடைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு 2வது அத்தியாயத்துல. 18வது அத்தியாயத்துல என்ன சொல்லிட்டாரு, பகவான் எல்லாம் உபதேசம் பண்ணாரு. எல்லாம் உபதேசம் பண்ணதுமே கேட்டுட்டு நானு நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆணைக்கிணை எனங்க நானு போர் புரியறேன் அப்படின்னு முடிவு செஞ்சிடறாரு. நாம என்ன பண்ணணும், அர்ஜுனனை பின்பற்றி பகவானுடைய ஆணைப்படி நாம நடக்க முயறணும். அதாவது நம்ம பகவத்கீதையின்படி வாழ்ந்து மனித வாழ்வின் லட்சியமான சனாதான நித்தியமான உலகத்தை நாம அடையணும். அடுத்து பகவான் எப்படிப்பட்டவர், நித்தியமானவர், சனாதனமானவர். நாம யாரு, நாம கூட நித்தியமானவங்க. எப்படி, ஆத்மா. நாமன்னு சொல்லும் போது ஜீவன்கள், இந்த இடத்துல ஆத்மா, நாமளும் சனாதனமானவர்கள். நம்மளுடைய பகவானுக்கு நமக்கும் இருக்கிற உறவு எப்படியானது, அதுவும் சனாதனமானது. சனாதனமானதுன்னு என்ன அர்த்தம், நித்தியமானது. பகவத்கீதையின் முக்கிய நோக்கம் என்ன, நம்மளுடைய உண்மையான நிலைக்கு நம்மளை வர வச்சு நாம இந்த சனாதன தர்மத்தை புதுப்பிக்க வேண்டும். ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியர் என்ன சொல்றாரு, சனாதன என்ற வார்த்தை வந்து ஆதி அந்தம் இல்லாத என்று விளக்கியுள்ளார். ஆதினா என்ன, தொடக்கம். அந்தம்னா என்ன, முடிவு. சனாதானத்திற்கு முதலும் இல்லை முடிவும் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. வாழ்க்கைக்கான படம் என்னதுல, தொடக்கமும் முடிவும் அற்றதான எல்லைகளால் வரையறுக்கப்பட முடியாத ஒன்றை ஒரு குறிப்பிட்ட மதப்பிறவை சேர்ந்ததாக ஒருபோதும் கருதக்கூடாது. இது எல்லா உயிர்வாழியினரிடமிருந்தும் பிரிக்க முடியாத இன்றியமையாத அங்கம். இதுல இருந்து உங்களுக்கு ஒண்ணு புரிய வருதா, யார் சொல்றீங்க, இதுல இது என்ன புரியுதுன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இதை கொஞ்சம் படிச்சுட்டு எல்லாருமே கொஞ்சம் படிச்சு பாருங்க, படிச்சுட்டு இதுல இருந்து புரிஞ்சதை சொல்லுங்க. எந்த அளவுக்கு புரிதல் வருது உங்களுக்கு இதை படிச்சா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. தொடக்கமும் முடிவும் அற்றதான எல்லைகளால் வரையறுக்கப்பட முடியாத ஒன்றை ஒரு குறிப்பிட்ட மதப்பிரிவை சேர்ந்ததாக ஒருபோதும் கருதக்கூடாது. இது எல்லா உயிர் வாழியிடம் இருந்தும் பிரிக்க முடியாத இன்றியமையாத அங்கம். ஹரே கிருஷ்ணா. படிக்கல, இதனுடைய புரிதல் என்னன்னு கேட்டேன் மாதாஜி. இதனுடைய புரிதல் என்ன உங்களுக்கு புரியுதா இருக்காது? என்ன புரியுதுன்னா, சரி நான் சொல்லிட்டேங்களா, சொல்றீங்களா, யாரும் சொல்லுங்க மாதாஜி, தவறு கிடையாது. சொல்லுங்க. அதாவது இந்த பகவத்கீதைக்கு தொடக்கமும் கிடையாது, ஒரு முடிவும் கிடையாது. அது ஒரு இதுல வந்து நம்ம அடக்க முடியாது. அது வந்து ஒரு ரிலீஜியனுக்கு தான் உள்ளது அப்படிங்கறது நம்ம சொல்ல முடியாது. இந்த உலகத்துல கொண்ட எல்லா உயிருக்கும் இந்த வார்த்தை தான். வெரி குட் மாதாஜி. இதுதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகட்டும், பகவத்கீதை ஆகட்டும், இந்து எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், எங்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது. இது தொடக்கமும் முடிவும் இல்லை, இதுக்கு ஒரு லிமிட் கிடையாது, இது ஒரு குறிப்பிட்ட மதம் கிடையாது, உலக பொது மதம், உலக பொது கடவுள். பகவத்கீதை ஆரம்பத்தையே சொல்லியிருப்பாங்க, ஏகோ தேவா அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும் பாருங்க முடிவில், அருமையா. நீங்க எந்த ஒரு புக் எடுத்தாலும் அட்டை டு அட்டை படிக்கணும். அதுல போட்டிருப்பாங்க, ஒரே கடவுள், ஒரே மதம், ஒரே நூல். என்ன சொல்லுங்க, பகவான் தான். ஒரே நூலுங்கும் போது பகவத்கீதை தான். ஹரே கிருஷ்ணா. நித்திய குணம், நித்திய தர்மம். எப்படின்னா, நெருப்புல இருந்து நம்ம வெப்பத்தை பிரிக்க முடியுமா? முடியாது. அது இருந்து வெளிச்சத்தையும் பிரிக்க முடியாது, ஒளியையும் பிரிக்க முடியாது. அதே போல உயிர் வாழிடமிருந்து சேவையை பிரிக்க முடியாது. அது நித்திய தர்மம். எப்படி சேவையை பிரிக்க முடியாது சொல்றாங்கன்னா, நாம ஏதோ ஒரு விதத்துல சேவை செய்யறோம் சொல்லலாம், நான்லாம் ஒரு சேவையும் செய்யலை அப்படின்ட்டு. நீங்க சேவை செய்யலைன்னு சொல்றீங்க. நீங்க பாருங்க, வயசானவங்க வீட்டுல தனியா இருக்கிறவங்க ஒரு பூனையோ ஒரு நாயோ வளர்த்திட்டு இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க, இப்ப நாயை பிடிச்சிட்டு போவாங்க, யாருக்கு ஓனரு? நாயி சொல்ற மாதிரிதான் நம்ம கேட்கிறோம். நம்ம சொல்ற மாதிரி நாய் கேட்கறது இல்ல, நாயை நம்ம கையில பிடிச்சிட்டு போறோம். அது என்ன செய்யுது, ஓடி போய் கரண்ட் கம்பத்துல காலை தூக்குது. அப்பா அப்படின்னு நம்ம நிக்கிறோம். நாய் சொல்ற மாதிரிதான் நம்ம கேட்கறோம். சொல்லுங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த
வயசானவங்க, வீட்டுல ஒண்டியா இருக்கிறவங்க, ஒரு துணை இல்லாத இருக்கிறவங்க இருந்தும் எல்லாரும் தூரம் இருக்கிறாங்க. தனிமையில் இருக்கிறவங்க ஒரு நாய் பூனையாச்சும் வளர்த்திட்டு தான் இருக்கிறவங்களே சும்மா இருக்கிறது அதுக்கு சேவை செய்யறாங்க. இப்போ கணவன் என்ன செய்யற, அப்படியே சம்பாதிச்சு வந்து போட்டு மக்களுக்கும் மனைவி மக்களுக்கு சேவை செய்யறாங்க. மனைவி என்ன செய்யற, அப்படியே கணவனுக்கு பிள்ளைகளுக்கு சமைச்சு வைக்கிறது, துணி துவைக்கிறது, அவங்களுக்கு தேவை வேண்டுங்க வேலைகள் எல்லாம் சேவை. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு நம்ம சேவை செய்தே ஆகணும். இதை நம்மள்ட்ட இருந்து நித்திய தர்மம் நம்மள வந்து பிரிக்க முடியாது. இத பகவானுக்கும் உயிர்வாளிக்கும் உள்ள உறவு என்ன? படிங்க, 2-4 வரி படிங்க. யாராச்சும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமபுருஷ பகவானிடம் சேவையின் மூலம் உறவு கொண்டுள்ளோம். முழு முதற் கடவுள் பரம அனுபவிப்பாளராவார். உயிர் வாழிகளாகிய நாம் அவரது சேவர்கள். நாம வந்து ஏதாவது ஒரு அதான் நண்பர்கள் 5 விதமா சொன்ன இல்லைங்களா? நண்பராவோ, காதலராவோ, பெற்றோராவோ, எந்த ஒரு உதவியும் நம்ம எந்த ஒரு உறவிலையும் பகவானை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து கிருஷ்ணன் என்ன அர்த்தம்? உன்னதமான ஆனந்தம். 2-3 அர்த்தம் இருக்குது. கிருஷ்ணர் என்றால் வசீகரிப்பவர். கிருஷ்ணர் என்றால் கிருஷ். நல்லா தெரிஞ்சுக்க, கிருஷ் அப்படின்னு சொல்ற ஒரு சமஸ்கிருத வார்த்தைக்கு தொடர்ச்சியான பிறவிகள். நைன்னு சொல்லுவோம் நம்ம. நகின்ற இந்தி வார்த்தை எல்லாத்துக்குமே தெரியல. கிருஷ்ணா தொடர்ச்சியான பிறவிகள். நானா இல்லாத செய்யறவர், முக்தி கொடுப்பவர் முகுந்தன். அவரால் மட்டும்தான் முக்தி கொடுக்க முடியும். திருமலைசை ஆழ்வார் கிளாஸ் முடிக்கணும். திருமலைசை ஆழ்வார் என்ன பண்ணாரு? சிவவாக்கியர் என்ற பேர்ல இருந்தாரு. சிவனை வந்து கும்பிட்டு இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு? சிவபெருமான்கிட்ட போயிட்டு எனக்கு முக்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானன்னு கேட்டாரு. திருமலைசை ஆழ்வார் கேட்டதுக்கு சிவபெருமான் சொன்னாரு, என்னால முக்தி கொடுக்க முடியாது. சிவவாக்கியர் கேட்டதுக்கு என்னால முக்தி கொடுக்க முடியாது, அது என் கையில இல்ல, நீ அங்க போய் கேளு அப்படின்னு சொல்லி பகவான் நாராயணன் கை காமிச்சாரு. நாராயணனா முகுந்தன், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவரால் மட்டும்தான் முக்தி கொடுக்க முடியும். அவர்தான் உன்னதமான ஆனந்தம் அப்படிங்கிற பொருள். எல்லா ஆனந்தத்திற்குமே அவர் ஆனந்த இருப்பிடமா விளங்குறாரு. நாமெல்லாம் சுகத்தை தேடிட்டு இருக்கிறோம். எங்க சுகம் இருக்குதுன்னு ஆனந்தத்தை தேடுறோம். பகவான் எப்படி ஆனந்தமயம் அபியாசாத், வேதாந்த சூத்திரம் 1.1.12 சொல்லுது. பகவான் ஆனந்தமயமானவர். பகவானை போன்றே நாமளும் வந்து உணர்வு இருக்கவங்க, நாமளும் இன்பத்தை தான் தேடி ஓடுறோம். ஆனா இன்பம் எங்க இருக்கிறது? ஹரே கிருஷ்ணா. படிங்க. வாழ்க்கைக்கான பாடம். பகவானின் இன்பம் நித்தியமானதாகும். உயிர் வாழிகள் அவருடன் உறவு கொண்டு ஒத்துழைத்து அவரது சங்கத்தில் பங்கு கொண்டால் அவர்களும் மகிழ்ச்சி அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. பகவான் நித்தியம். அவர் கூட நம்ம வந்து ஏதாவது ஒரு உறவு வச்சுக்கிட்டா நாமளும் வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்போம். பகவானுடைய இனிமையான லீலைகள் யார் படிக்கிறீங்க? படிங்க. பகவானின் இனிமையான லீலைகள். பகவான் இங்கு அவதரித்து தனது பக்தர்களிடம் தான் கொண்டுள்ள அன்பு உறவுகளின் மாதிரியை பிருந்தாவன லீலைகளாக காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. பாருங்க, பகவான் எங்க பிறந்தாரு? அவர் நினைச்சா எங்கன்னா பிறக்கலாம், எந்த வீட்டுலனாலும் பிறக்கலாம். எப்படி ஆண்டாளம்மா சொல்றாங்க, அறிவொன்றும் இல்லாத ஆயுர்குலத்து உண்டன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாம் பெற்றோங்கிற. அப்படி எங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ அப்பா, அந்த காலத்துல சொல்லுவாங்க, என்ன அப்பா என் பிள்ளை படிக்கவே மாட்டேங்கிறான், என் பிள்ளையும் தான் படிக்கிறான். இன்னொருத்த வருவான், அவன் என்ன சொல்லுவான்? நல்லா படிக்காட்டி போதும், 4 மாடு வாங்கி உடுப்பா மேய்க்கட்டும் அப்படின்னுவாங்க. ஆனா மாடு மேய்க்கிறதுங்கிறது வந்து அந்த அளவுக்கு நாம வந்து ஒரு தாழ்வா சொல்றோம். படிப்பியா இல்லையா, மாடு மேய்க்க விடு அப்படிங்கிற அது கிடையாது. அந்த ஒரு குலத்துக்கு பகவான் ஏற்றம் கொடுத்தார், அங்க போய் பிறந்தாரு. அதுக்குதான் ஆண்டாளமா ஸ்லாகித்து கூறுகிறார். அந்த விருந்தாவன வாசிகளுக்கு வந்து பகவானை தவிர எதுவுமே தெரியாது. பகவான் தான் உலகமே. பகவான் எது செய்தாலும் எது சொன்னாலும் எதுக்கு நீங்க வந்து பூஜை பண்றீங்க? இந்திரனுக்கு மலைக்கு வேண்டாம், கோவர்த்தன பூஜை பண்ணு. என்ன பகவான் சொல்றாரோ அதை அப்படியே கேட்பாங்க. அதுதான் சரணாகதி, அதுதான் உண்மையான ஒரு பக்தி. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக உலகம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? பகவான் பகவத்கீதையில சொல்றாரு 15வது சாப்டர்ல என்னன்னு பிரம்ம சமீதியில கொடுத்துருக்குது 15 அதுல என்ன சொல்றாரு?
நித்தியமானது என்னது? அங்க வந்து சூரிய ஒளியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பகவான் தத்தாமம் பரமம் மாமான்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவ்வளவு அருமையா சொல்றாரு விளக்குறாரு. அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். கோலாக விருந்தாவனத்தை பத்தி பிரம்ம சமீதியில குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்க போனா நம்ம திரும்பி வர வேணாம். இங்க என்ன நமக்கு இருக்குது? இங்க என்ன 4 வகையான கஷ்டம் நமக்கு இருக்குது. இந்த ஸ்லைட்ல இருக்குது, படிச்சே சொல்லுங்க. இந்த ஜட உலகத்துல நமக்கு வந்துட்டு 4 விதமான கஷ்டம் இருக்குது. அது பகவானோட லோகத்துல போனா அங்க இல்ல. என்னென்ன படிச்சு சொல்லுங்க. யார் படிச்சு சொல்றீங்கன்னு பாக்குறேன். பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை. வெரி குட். ஜன்ம, மிருத்தி, ஜரா, வியாதி. இது 4மே கிடையாது. இங்க இருக்குது. ஜன்மங்கிறது கஷ்டமான ஒன்று. பாகவத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்படியே வயிற்று இருக்கும்போது அந்த நம்ம பகவானே, அப்ப நமக்கும் பகவானுக்கு உறவு இருக்குது. அதுதான் பாருங்க, கருவறை. கருவறைன்னு எதை சொல்றோம்? நம்ம கோயிலுக்கு போனாலும் கர்ப்ப கிரகத்தை கருவறைன்றோம். ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அதுவும் கருவறை தான் இல்லைங்களா? அந்த அதுவும் கருவறைன்னு ஏன் சொல்றோம்னா, அங்க நமக்கு பகவான் நினைப்பு இருக்குது. நம்ம 10 மாசம் வயிற்றுக்குள்ள இருக்க வரைக்கும் பகவான் நினைப்பு வரும். எப்ப அந்த உணர்வு வருதோ அப்ப நம்ம கெஞ்சுவோமா, அப்பா பகவானே, நான் வந்து பிறந்ததுமே உங்களை சரண் அடைஞ்சிடறேன். பிறந்ததும் நம்ம சரண் அடைஞ்சு அந்த அந்த வயிற்றுல இருக்கும்போது நம்ம எல்லா ஜீவாத்மாவே கேட்போம். ஆனா பிறந்ததுமே இந்த பௌதிக உலகத்துல ஒரு வாயு இருக்குது, ஜடவாயு. அந்த வாயு வந்து டக்குன்னு அட்டாக் ஆயிடுது. ஆனதுமே நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிறதெல்லாம் இருந்து நம்ம நினைச்சதெல்லாம் மறந்து இந்த பிறப்பு வந்துடுறோம். அப்புறம் நோய் வருது, முதிவு வருது, இறந்துடுறோம். அடுத்து வாழ்க்கைக்கான பாடம் என்ன? இதுல பகவத்கீதையின் அறிவுறுப்படி நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டு செய்யணும். ஆன்மீகமாக முன்னேறி விருந்தாவனத்துக்கு போஸ்ட் கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. வைகுண்ட லோகத்துக்கு நம்ம போகலாம். பக்தி தொண்டு செஞ்சா போகலாம். ஓகேங்களா? எப்படி இருக்குது பாருங்க. அங்க பகவான் அங்க மேல இருக்கிறாரு. எல்லாம் கீழே இருந்து அந்த பக்தி தொண்டு அங்க மயில் இருக்குது. எங்களுக்கு பாகவதம் பக்தி வைப்பை படிக்கும்போது எங்களுடைய பிரின்சிபல் தான் பாடம் எடுத்தாரு. மணிமுகுந்தா தாசா பிரபு, மாயாப்பூர். அங்க லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு அவர் வந்து பூஜாரியா இருக்கிறாரு. அவர் அழகா கோலோக விருந்தாவனத்தை அந்த இடத்துல எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு படமே போட்டு அருமையா அழகா விவரிச்சாரு. அத பார்த்தது பார்க்கணுமே பாருங்களேன். அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. அந்த கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்குது. அடுத்தது 8.5 என்ன சொல்றாரு பகவான்? அந்த காலை சாமேயவும் ஸ்மரன் முக்தா கலேவரம் யா பிரயாதி சாமத்பாவம் யா நாஸ்தியத்திர சம்சயகா. யா நாஸ்தியத்திர சம்சயா. நாஸ்தியத்திரன்னா டவுட்டே இல்ல, நோ டவுட். அந்த காலே, அந்தான என்ன சொல்லியாச்சு? ஆதி அந்தம் இல்லாதவர் பகவான். அந்தம்னா முடிவு, அந்த காலம்னா இறுதி காலம். இறுதி காலத்துல மாம் ஏவ என்ன, மாம்னா என்ன, ஸ்மரன் ஸ்மரண நினைக்கிறது. நினைச்சா நீ என்கிட்ட வந்து சேருவ, நோ டவுட். நாஸ்தியத்திர சம்சயான்னு சொல்ற பகவான். அப்ப பகவானை நினைச்சுக்கிட்டு நாம உடலை விட வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லணும். 8.7 சொல்றாரு என்னன்னு? தஸ்மாத். தஸ்மாத் நிறைய ஸ்லோகத்துல வரும். தஸ்மாத் வந்தாவே எனவே. தஸ்மாத் சர்வேசு காலேசு மாம் அனுஸ்மரா. என்ன அனுஸ்மரான நின நினைச்சீனா அந்த மொழிபெயர்ப்பு படிங்க. அந்த டைம்குள்ள முடிக்கணும் ப்ளீஸ். டிவோட்டிஸ் மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. எனவே அர்ஜுனா, எப்பொழுதும் என்னை இந்த கிருஷ்ண ரூபத்தில் நீ எண்ணுவாயாக. அதே சமயத்தில் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுவதையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். உனது செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உனது மனதையும் அறிவையும் என்னில் நிறுத்தினால் நீ என்னிடம் வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. பிரபு இப்ப நீங்க படிங்க. இத வாழ்க்கைக்கான படம் படிங்க பிரபு. படிச்சீங்களே. அர்ஜுனனுக்கு சொன்னதை நாமும் பின்பற்றுவோம். பகவானை இணைத்துக் கொண்டு நம் தொழிலையும் விதிக்கப்பட்ட கடமைகளையும் செய்ய பயிற்சி செய்வோம். இதன் மூலம் இறுதியில் நம்மால் பகவானை நினைக்க முடியும், அவர் திருநாட்டிற்கு செல்ல முடியும். போலாமா? நம்ம எல்லாம் போலாமா திருநாட்டிற்கு? அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம திருநாட்டுக்கு போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணனோட சொல்லணும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும். வெரி குட், வெரி குட். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நம்ம சொல்லணும். சொன்னா பகவான் கிட்ட போவோம். தூய பக்தி தொண்டுக்கு ஒரு 2 மினிட்ஸ் இருக்குது, முடிச்சிடலாம். தூய பக்தி தொண்டுக்கு
யார் உதாரணம்? கோபிகள். கோபிகள் என்ன பண்ணாங்க? என்ன செஞ்சாரு? நாராயண வந்துட்டு யாரு ஒரு தூய்மையான பக்தி பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லியாச்சு. அப்ப நாராயணன் சொல்றாரு, பகவான் சொல்றாரு கிருஷ்ணர், சரி கிருஷ்ணர் சொல்றாரு நாரதர்ட்ட, நீ போய் சொல்லு எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லு அப்படிங்கிறாரு எல்லாட்டையும். தலைவலிக்குது சொல்லு, அந்த தலைவலிக்கு மருந்து என்னன்னா அவங்க பாதத்தில் இருக்கிற மண்ணை பாத தூளி எனக்கு கொண்டாந்து கொடுக்க சொல்லு, அதை பூசினாதான் என் தலைவலி போகும்னு சொல்லு, எல்லாரையும் போய் கேளுங்கிறாரு. இவர் எல்லாரையும் போய் கேட்கறாரு. கேட்டா என்ன சொல்ற, ஐயோ பகவானோட நெத்தியில என்னுடைய பாத தூளியான்னு யாருமே கொடுக்க மாட்டாங்கிறாங்க. விருந்தாவனத்துல கோபிகிட்ட போய் கேட்கிறாங்க. கேட்டதுமே கோபிங்கெல்லாம் நான் தரேன் அப்படிங்கிறாங்க. நாரதர் கேட்கிறாரு, ஏய் யாருக்கு நீங்க மண்ணு தெரியுமா? கால்டி மண்ணை யாருக்கு தரீங்க தெரியுமா? முதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அவருக்கு எப்படி கொடுப்பீங்க? அதனால உனக்கு என்ன தெரியுமா, என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இந்த மண்ணை நான் பகவானுக்கு கொடுத்து அவருடைய கிருஷ்ணனுடைய தலைவலி நல்லானா போதும், அதனால நான் நரகத்துக்கே பண்ண கூட எனக்கு கவலை இல்லைங்கிறாங்க. பகவானுக்காக அந்த அளவு தூய அன்பு செய்யறாங்க கோபிகைகள். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இன்னும் கதை இருக்கு, அப்புறம் பார்க்கலாம். வாஞ்சா கல்ப தருப்பயசா கிருபா சிந்தப்பிய ஏவச்சா பதிதானம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தக்கி ஜெய். நாமாச்சார ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத்குரு சில பிரபுபாதர் கி ஜெய். ஜெய். கௌர பிரேமானந்தா ஹரிஹரி போல். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இது லைவ் ஸ்டாப் பண்ணணும். யார் பண்ண தெரியும் மாதாஜி? யாரை நான் ஹோஸ்ட் பண்ணட்டும்? மாதாஜி நீங்களே பண்ணி பாருங்களேன் மாதாஜி, லைவ் இது பண்ணி. எப்படி பண்ணணுமா சொல்லுங்கம்மா? ஏன்னா லைவ் ஸ்டாப் பண்ணா எனக்கு கொஞ்சம் பண்ண கொஸ்டின் தெரியாது மாதாஜி. ஆன்சர். மாதாஜி அப்படிதான் சொன்னாங்க, லைவ கிளிக் பண்ண சொன்னாங்க. அப்புறம் அது அங்க போய் பண்ண ஓகேம்மா. சொன்னாங்க. லைவ் எங்க வருது? மேல இருக்கும். மேல லெஃப்ட் ஹேண்ட் சைடுல லைவ்னு இருக்கும் மாதாஜி. அதை கிளிக் பண்ணிட்டு அதை இன்னொரு தடவை கிளிக் பண்ணிட்டு அதை டைரக்டா யூடியூப்ல இது பண்ணிரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. லாவண்யா மாதாஜியும் நரசிம்மன் பிரபுஜியும் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் போஸ்ட் பண்றீங்களா? எனக்கு கூட என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க. இல்லனா என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே பிரபுஜி. மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. கூப்பிட்டீங்களா மாதாஜி? போயிட்டாங்க. மாதாஜி அவங்க சன்ன கூப்பிட்டு இருக்காங்க. மாதாஜி கூப்பிட்டீங்களா? லாவண்யா ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் போஸ்ட் பண்றீங்களா ப்ளீஸ்? நான் யார் ஹோஸ்ட் மாதாஜி என்ன பண்ணிடுங்க? மாதாஜி என்ன பண்ணிடுங்க? சர்வதாச பிரபுஜியை ஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. ஓகேம்மா. பார்ட்டிசிபேட் எங்க சர்வதாசா பிரபு. பண்றேம்மா. இப்ப தெரிஞ்சிச்சு. ஓகே இப்ப தெரிஞ்சிச்சுமா. பார்ட்டிசிபேட் போயிட்டு பண்ணணும். மறந்துடுமா, அடிக்கடி எடுத்தா இருக்கும். ஹரே கிருஷ்ணா.